திருச்சி மாவட்டம் கோட்டாத்தூர் அப்படிங்கிற இடத்துல தாங்க. இந்த 5 பெண் குட்டிகளையும் யாரோ சாக்குல கொண்டு வந்து கட்டி போட்டு போயிருக்காங்க. இப்ப அவங்க ஒருத்தங்க வீட்ல எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்துல தாங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்லயும் நெறைய பப்பீஸ் இருக்குங்க. ஸோ அவங்கனால இவங்களையும் கேர் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இந்த குழந்தைங்கள பாருங்க எவ்ளோ அழகா இருக்குன்னு. அது குழந்தை பிறந்த உடனே தாய்கிட்ட இருந்து பிரிக்கிறது எவ்ளோ கொடுமைங்க. அது குட்டிகளுக்காகட்டும், தாய்களுக்காகட்டும். ஸோ முடிஞ்ச அளவு அந்த மாரி தப்ப யாரும் பண்ணாதீங்க. இந்த வீடியோ கொஞ்சம் திருச்சியில இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இவங்கள இம்மீடியட்டா அடாப்ஷன் குடுக்கணுங்க. எல்லாருக்குமே ஒரு 45 டேஸ்க்குள்ள தாங்க இருக்கும். பெண் குட்டின்னு யோசிக்காதீங்க. கருத்தடை மட்டும் பண்ணிக்கலாங்க. ரொம்ப பாவமா இருக்காங்க. அப்பாவி குழந்தைங்க. ஸோ இவங்க 5 பேரையும் அடாப்ஷன் போறதுக்காக இந்த வீடியோவ எவ்ளோ முடியுமோ அவ்ளோ நீங்க ஷேர் பண்ணுங்க. கொஞ்சம் அடாப்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.